காரை போட்டுலாம் இல்லை இது காசு கொடுத்தாங்க போய் எடுத்துப்பா போய் பீஸ் எடுத்து போடா போடா மறுக்க குழம்பு வைக்கல 2 பேரும் கொடுத்துருவாரு மறுக்க குழம்பு 2 பேரும் போடுவாங்களே நல்லா உங்களுக்கு வயிறு பீஸ் நான் போடுறேன் சொல்லு போடா குடிக்கல நானு குடிக்கல அவனை வெட்டல ஜிபேயா சார் அவங்ககிட்ட சொல்ல அப்படியே ஜிபே பண்ணிடா அவங்க நம்பரா ஓகே நல்லா வேலை செய்யலாம் இது வெளியே போட்டுலாம் ஓகே 60 ஈஸியா போட்டோ இது வருமா உங்களுக்கு இல்லாதா 10 லட்சம் ரூபாய் காப்பாற்று சரிடா சரி வாங்க என்னப்பா என்ன பெரிய விஷயம் எடுத்துக்கா வீடியோவா சாப்பிட்டு மீன் ஓகே
Oh my God. Ida pulpe kemana? Mau nak cakap. Kalau ada dalam apa? Nor 3 piece போட்டா? போடு. போறதெல்லாம் கொஞ்சம் கனமா இருக்கும். உடல் கீழே போடலாமா? அப்படியே ஸ்லேட்டை போடுவோம். இப்படி போடுவா? போடு அப்படிதான் கொடுத்தல். வாங்க என்னடா போன நாளே 3 போட்டா போடும். தலைவாட ஒரு பாறை என்னமோ வெட்டிக்கிறாவா சீரடிக்கு போன எல்லாம் வீடியோ எடுத்தாச்சு. எப்படியா லீவ் ஆகுது.